ஹாய் கைஸ், திஸ் இஸ் சிஜே. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற செகண்ட் வீடியோ. ஸோ இதை வந்து நான் ஒரு vlog-ஆ பிளான் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் டு சென்னை வந்து பைக் ரைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பைக் வந்து நான் சர்வீஸ் விட்டுருக்கேன். ஸோ அந்த பைக் சர்வீஸ் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, அண்ட் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து சர்வீஸ் விட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா ஷோரூம் கோயம்புத்தூரில். இப்போ நம்ம வண்டி எடுக்க தான் வந்திருக்கோம், R15. ஸோ வண்டி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம், வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டி எடுத்துகிட்டு வரேன். ஸோ வந்து பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ வண்டி வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கொஞ்ச நேரம் ஆகும். நம்ம வண்டி அங்கே வெளியே வந்துட்டுருக்கு. அங்கே தெரியுதா, இறக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம வண்டி இருக்குது, R15V3. ஸோ க்ளோஸராக பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு பைக்கு தான் இது, சர்வீஸ்க்காக கொடுத்துருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு இப்போது ரொம்ப ஜாலியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். வண்டி திருப்பியும் வந்துட்டு 2 days கழித்து கையில் கிடச்சிருக்கிறனால எனக்கு தெரிஞ்சு இந்த ரைடு வந்து செம ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த ரைடை என்ஜாய் பண்ணுவோம். ஸோ கைஸ், எதுக்காக நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிக்கணும். ஸோ நான் வந்து பைக் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ காட்டுறேன். ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்துட்டு போயிருந்துச்சு. ஸோ எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள். ஸோ திஸ் இஸ் தி க்ளோசர் ஆஃப் R15. இதில் தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து பெட்ரோல் அடிச்சிருக்கோம். இனிமேல் தான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே கோயம்புத்தூரில் தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ போக போக பார்ப்போமா? ஓகே. ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கோம் சேலம் தாண்டி. இந்த காஃபி ஷாப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ காஃபி ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிட்டுருக்கோம் நானும் என் ஃப்ரெண்டும். ஸோ வர்க்கோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு காஃபி வந்துருச்சு, செமையாக கொடுத்துருக்காங்க. அதுவும் காப்பர் கிளாஸில். எல்லாம் சூப்பராக இருக்குது. ட்ராவல் டைம்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காஃபி வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்துட்டு காட்டன் நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக ஸோ
சீனரியும் சூப்பராக இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு காஃபி நல்ல காம்பினேஷன். இல்லை செம்ம ஃபீலிங்க. எல்லாருமே இதை ஒரு ஒன்றாவது ஃபீல் பண்ணியிருக்கோம் நிஜமாக. இப்படி கூட நல்லா இருக்கும். ஸோ காஃபி குடிச்சு முடிச்சாச்சு. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம். ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் வந்து நாட் ஸ்டாப்பாக ட்ராவல் தான், ஃபுல் ட்ராவல். வண்டி நிறுத்தவே இல்லை எங்கேயுமே. எங்கடா நிறுத்தலான்னு பார்த்துட்டு கடைசியாக இங்கே வந்து நிறுத்துகிறோம். ஸோ உங்கள் உணவகம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நைஸ் காஃபி அண்டு சாப்பிடல இப்போதைக்கு, ட்ராவலிங்கில் வேறு இடத்துல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 10 மினிட்ஸ் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம vlog-ஐ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் தான் ட்ரைவ் பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் அடுத்த வீடியோஸ் அப்படி காட்டியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ போமா. சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல நிறுத்தியிருக்கோம். தாபா மாதிரி ஒரு சூப்பராக ஒரு ஹட் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஏரியா. ஸோ அதுக்குள்ளே வந்திருக்கோம். நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தோடனே உங்களுக்கு என்னன்னு சொல்லி நான் காட்டுறேன் கண்டிப்பாக. வந்து சிறப்பாக சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஸோ vlog-ஐ நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா? ஒரு சின்ன ஸ்டாப் தண்ணி குடிக்கிறதுக்காக. ஸோ அப்படியே வீடியோ ஒரு சின்ன கிளிப். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 44 கிலோமீட்டர்ஸ் தானாமா பாண்டிச்சேரி போகலாமா? அடுத்த ட்ரிப் அடுத்த வாட்டி போகலாம். அஜய் vlog வேறு லெவலில் இருக்குது. vlog அடுத்த வாட்டி போகலாம் vlog பாண்டிச்சேரி vlog நெக்ஸ்ட் டைம். ஸோ ஹைவேல வந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம் இருந்தது. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 ஆக போகுது. ஸோ அதனால் ஒரு சின்னதாக ஒரு காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்தியிருக்கோம். பட் இடம் வந்து சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ அந்த பிளேஸ் நான் காட்டுறேன். என்னடா இவன் வந்து காஃபி குடிச்சிக்கிட்டே இருக்கான். ஐ மீன் காஃபி வந்துட்டு அவ்வளோ நல்லா இருக்கும் ட்ராவலிங் டைமில். யாரெல்லாம் காஃபி வந்துட்டு இந்த மாதிரி ட்ராவலிங்கில் குடிக்க பிடிக்குமோ அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு அந்த இடம் வந்து அப்படியே காட்டிடுவேன். இப்போவும் காஃபி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். மார்னிங் கிடைச்ச மாதிரியே கிடைச்சா சூப்பராக இருக்கும். இந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். நம்ம எல்லாமே ட்ரை பண்ணி தான் ஆகணும். இங்கே நம்ம vlogலாம் அப்படி தான் இருக்க போகுது. ஹாய், இங்கே வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போ. ஆக்சுவலாக ஒரு குட்டி பையன் இங்கே வந்தான், அதுதான் கூப்பிட்டேன். பட் ஓடிட்டான். ஸோ காஃபி வந்துருச்சு. எப்பவுமே அதோட அரோமா அது சூப்பராக இருக்கும். எப்போது தெரியுதா இல்லையான்னு தெரியல. அப்படி ஆகி பறக்க இருக்கு. ஒரு காஃபி குடிக்கிறதுக்குள்ள மழைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வெயிட் பண்ணிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு வந்து அதை காட்டுறேன். வெளியே போனால் தான் காட்ட முடியும். அப்படியே நின்னா மழை வரனால தான் வெளியே நின்றுருக்கோம்.
போனாலும் வெளியே போய் தான் ஆகணும். அப்புறம் வெளியே போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் சொன்னேன்ல மழைன்ட்டு, இங்கே பார்த்தீங்களா ரோடு ஃபுல்லாக செம மிஸ்ட்டு, செம மழையும் கூட, வேறு லெவல் மழைங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எப்படி போகணும் தெரியல. ஓகே போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து சென்னை நோக்கி. ஆனால் மழை வரதும் ஒரு நல்ல கிளைமேட்டு சூப்பராக தான் இருக்குது. பட் பைக்கில் அதனால தான். காராக இருந்தால் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் டைம் காரில் போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக காரில் போகணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ரீச் ஆயாச்சு. டிராஃபிக் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், காட்டுறேன் எப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து டிராஃபிக் நிற்கிதுன்னு தெரியுதான்னு பாருங்கள். ஸோ ரொம்ப தூரத்துக்கு நிற்கிது டிராஃபிக்கு. சென்னை ரீச்சு 30 ஆகுது. சென்னை ரீச்சு நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ